ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், நான் உங்கள் ஜான் பேசுகிறேன். ஜேபி ஸ்போர்ட்ஸ் அஃபிஷியலேருந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எப்பவுமே நம்ம ஜேபி ஸ்போர்ட்ஸ் அஃபிஷியலுக்கு தேவை. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பேம்ப்ளெட் பார்த்திங்கன்னா திருவான்மியூர் ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் அசோசியேஷன் நடத்துகிற ஸ்க்ரீன் வேர்ல்டு ஃப்ளட்லைட் ட்ராஃபி 2023 தான் அது பார்க்க போகிறோம். இந்த டோர்னமெண்ட் பார்த்திங்கன்னா நாக் அவுட் பேசிஸ் 16 டீம்ஸ் மட்டும் தான். மேட்ச் பார்த்திங்கன்னா எல்லா மேட்ச்சுமே வந்து 10 ஓவர்ஸ் கண்டக்ட் பண்ணும். பால் வந்து வில்சன். இதோட ப்ரைஸ் மணி பார்த்திங்கன்னா 1,50,000. ரன்னர் பார்த்திங்கன்னா 1 lakh. இது வந்து சென்னையில் நடக்கிற மிகப்பெரிய பிக்கஸ்ட் டோர்னமெண்ட் ஃபெஸ்டிவல் கூட சொல்லலாம். இந்த டோர்னமெண்ட் பார்த்திங்கன்னா April 21 ஃப்ரைடே, சாட்டர்டே அண்ட் சண்டே 3 நாள் வந்து ஃப்ளட்லைட் நடக்குது. ஸோ எந்தெந்த டீம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்தந்த டீமை வந்து இமிடியேட்டாக என்ரோல் பண்ணுங்கள். ஸோ ஆல் தி பெஸ்ட் ஃபார் டீம் திருவான்மியூர் ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் அசோசியேஷன் அண்ட் ஸ்க்ரீன் வேர்ல்டு டீம்ஸ். ஆல் தி வெரி பெஸ்ட். மேக் இட் த டோர்னமெண்ட் கிராண்ட் சக்ஸஸ்ஃபுல்லி.